Hello kids. So we are back. நம்ம என்ன பண்ண போறோம்? 3 letter word with meaning பண்ண போறோம். Meaning தமிழ். Okay. So yeah sound. Yeah. So we'll see what are all the 3 letter words with a sounds. So first we'll start with A B ab. A B ab. So C A B cab. இது taxi இல்லையா? LAB lab. Laboratory தான் lab இல்லையா? NAB nab. nabனா பிடிக்கிறது, திருடனை பிடிப்பாங்கல்ல, nab. ஓகே, cab, lab and nab. அடுத்த வேர்டு வந்து ஏயும் டியும், add. என்னெல்லாம் இருக்கு? LAD அப்படின்னா பாய்னு அர்த்தம். MAD கிறுக்கு பிடிச்சிருக்க, கோபமா இருக்கு. ஓகே, MAD mad. SAD sad, சோகமா இருக்கிறது இல்ல, SAD sad. அப்புறம் அடுத்த ஏ வேர்டு வந்து ஜியால எண்ட் ஆகிற மாதிரி ஆக். ஆக் என்னெல்லாம் இருக்கு? ஆக்னு ப்ரொனவுன்ஸ் பண்றோம். பேக் தெரியும், பேக்னா பை இல்லையா? டேக்னா இப்போ பொம்மையிலலாம் ஒரு விலை ஒட்டி வச்சிருப்பாங்க பாரு. ஸோ அந்த மாதிரி டேக். கடையில் போனீங்கன்னா சாமானுக்கெல்லாம் ஒரு விலை போட்டிருப்பாங்க, டேக் ஒரு சின்ன கயிறு மாதிரி கட்டி, டேக். வேக்னா ஆட்டுறது, வால் ஆட்டுறது, வேக். WAG வேக். ஓகே, பேக், டேக், வேக். அடுத்தது என்ன? எம்ல எண்டார வேர்டு ஆம். ஸோ டேம், அணை. அணை தெரியும்ல, தண்ணியை சேர்த்து வச்சுக்கிறது, அணை, டேம். ஹேம் அப்படின்னு சொன்னா இந்த பிக் எல்லாம் சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இட்ஸ் மீட் மாதிரி. ஹேம், HAM. ஜாம், இப்போ ஃப்ரூட் ஜாம், ஸ்ட்ராபெரி, டொமேட்டோ, ஆப்பிள் இல்லையா, ஆரஞ்சு. ஸோ ஜாம், JAM, ஜாம். அடுத்தது ஏல என்றது AN, ஆன். அப்ப கேன், CAN, கேன். FAN, ஃபேன். கேன்னா தெரியும், டப்பா. ஃபேன்னா விசிறி. அப்புறம் வேன் தெரியும் இல்லையா, பஸ் மாதிரி இருக்கு, சின்னதாக இருக்கிறது வேன், BAN, வேன். அடுத்தது என்ன? ஆப், AP, பீல என்றாலும். ஸோ கேப், தொப்பி. மேப்னா நம்ம ஹிஸ்ட்ரி மேப் இருக்குல்ல, இந்தியாவோ வாட் எவர் மேப். நாப்னா தூங்குறது, NAP, நாப். ஸோ கேப், மேப், நாப். அடுத்த ஏ லெட்டர் வந்து AT. ஓகே, அட். பேட். பேட்னா என்ன? நம்ம கிரிக்கெட் பேட் சொல்லலாம், இல்லைன்னா இந்த ஒரு வவ்வால்னு சொல்லுவாங்கல்ல அது. கேட், CAT, கேட், பூனால. ஸோ ஃபேட்னா குண்டா இருக்கு, FAT. ஸோ பேட், கேட், ஃபேட். இன்னொரு செட்டு டீல எண்டாரு, AT, அட். மேட், மேட்னா பாய், மேட். RAT, ரேட், எலி இல்லையா, RAT, ரேட். SATனா உட்காந்தாச்சுன்னு அர்த்தம், சேர்ல உட்காந்தாச்சு, பாஸ்ட் டென்ஸ். ஓகே, மேட், ரேட் and sat. So thank you children, we'll meet again.